கார்த்தி தீபா சீரியலில் இப்போ பிரமாதமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. அருண் வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க நம்ம கார்த்தியை. ஒன்றை கார்த்தி நீ ரொம்ப இது மாதிரி பேசாதடா, ஆல்ரெடி எல்லா போயும் பண்ணிட்டு தானே இருந்த அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெசார்ட்டை பற்றி இவன் பேச ஆரம்பிக்கிறான். இனிமேட்டு நம்ம இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு பேசணும் ஐஸ்வர்யா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா அம்மா கேட்குறாங்க. தேவைலாம் பேசாதீங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு, ஏன் வந்து பதுங்குறீங்க? நம்ம ரெசார்ட் வாங்கின விஷயம் வந்து கார்த்திக் வந்து தெரிஞ்சிச்சு. யார் மூலியமாக தெரிஞ்சிச்சு? ஒரு வேளை மாயா போட்டு கொடுத்துருப்பாளோ தெரியலையே. எதுவும் கேட்போம். ஆடிட்டர் வந்து சொல்லிட்டாப்லையா, அதுவும் யதார்த்தமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போனப்போ தான் கார்த்திக் இதுக்கு மாதிரி இன்ஃபார்ம் பண்ணேங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. நான் என்ன சார் பண்ணுவேன்னு சொல்லி கார்த்திக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஓ அப்படியே நடந்துச்சா? அதுக்கு என்ன பிடிச்சா அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கான். அம்மா வாங்கி தருவாங்கன்னு அம்மா வந்து கிழிச்சிருப்பாங்க. ஒன்றுமே வந்து செஞ்சு தர மாட்டாங்க. கார்த்திக் கேட்குறதுக்கு முன்னாடி செஞ்சு தருவாங்க. இதைத்தான் நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்படியா, உங்கள் கௌரவத்தை கொஞ்சம் கூட வந்து கம்மியாகாத அளவு பார்த்துக்கலாங்க. நீ இருக்க ஐஸ்வர்யா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குது. இத்தனை நாளாக வந்து யார் என் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. உன் பேச்சை நிறைய கேட்டிருந்தா நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பேங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அருண் ஒரு பக்கம் மாயாட்ட அந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஓ கார்த்திக்கு ரெசார்ட் வாங்கின விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, இதில் வந்து நம்ம கேம் விளாண்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அருணோட ரெசார்ட்டை வந்து அடித்து உடைக்கிறதுக்கு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்னொன்று, நீ அடித்து உடைக்கணும், அதே மாதிரி நீ அருண்கிட்ட மாட்டிக்கணும். மாட்டும் போது கார்த்தி தான் வந்து இது எல்லாத்தையும் செய்ய சொன்னாங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், போதும், சிறப்பாக முடிஞ்சிடும். மேடம் அப்போனா அடி வாங்கணுமே. ஏண்டா பொருள் உடைக்கிற இடத்துல வந்து கடுப்பாகாமல் என்ன பண்ணுவாங்க, அடிக்க தான் செய்வாங்க. ஆனால் கரெக்டாக வந்து எடுத்தோன்னே உண்மை சொல்லக்கூடாது. அவங்க 4 அடி அடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் எல்லா உண்மையும் சொல்லணும், சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிற பொய் மாதிரியே தெரியக்கூடாது. வீரை காப்பாற்றிக்கிறதுக்காக நீ உண்மை சொல்ல மாதிரி இருக்கணும். சரி மேடம், என்ன கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்குது, அதுதான், அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா தாராளமாக வாங்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அருண் இல்லாதப்ப ரெசார்ட்டை போட்டு அடித்து உடைக்கிறாங்க. அந்த மேனேஜர் வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க அருணுக்கு. பாஸ், நம்ம ரெசார்ட்டை வந்து அடித்து உடைக்கிறாங்க, என்ன பண்ணே தெரில அப்படின்னு சொல்லும்போது அருண் வந்து எல்லாரையும் டிஷிம் பண்ணி தூக்கி எறிஞ்சு சேரில் வந்து கட்டி போட்டாங்க. மரியாதையாக சொல்கிறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன், 5 வருஷம் உள்ளே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நான் உண்மையை சொல்கிறேன், இதை எப்படி சொல்கிறேன்னு தெரில, அவருக்கு நாங்கள் விஸ்வாசியாக இருக்கணும். பார்த்தீங்களா பாஸ், நம்ம ரெசார்ட்டை உடைச்சதும் இல்லாமல் உடைச்சதுக்கு விஸ்வாசியாக இருக்கணுங்கிறான். டேய் நீ இப்பயே ஏதாவது சொல்ல, உன்னை என்ன செய்யணும்னு நினைக்க தெரியாதுன்னு சொல்லி மேனேஜர்லேருந்து அருண்லேருந்து கேட்டோன்னே, உங்கள் தம்பி கார்த்தி இருக்காருல்ல, அவர் தான் பண்ண சொன்னது அப்படின்னு சொன்னோன்னே, பாஸ் எனக்கு என்னமோ வந்து கார்த்தி பேரில் பொய்யா அவங்க வந்து புகார் கொடுக்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. நான் பாஸ் கிட்ட பழகின விதத்தில் சொல்கிறேன், நிச்சயம் இது மாதிரிலாம் செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லை. எதனால என் தம்பி இது மாதிரி செய்ய சொன்னான்? அவர் வீட்டில் இருந்தாருன்னா அவருக்கு மட்டும்தான் வேல்யூ எப்போதும் இருக்கணும், அவருக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நீங்கள் மட்டும் தனியாக வந்து ரெசார்ட் அது இதுன்னு வந்துட்டிங்கன்னா பெரிய ஆளாக வந்துடுவீங்களா? அப்புறம் அபிராமி அம்மாவுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடும்ல. எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்டையும் கேட்குற மாதிரி இருக்கும். ஈகோக்காக நான் வாங்கியிருக்க ரெசார்ட்டை வந்து வெக்கமே எல்லாம் முடச்சிருக்கான், இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. அப்பன்னு வந்து சம கோவத்தில் வந்து மாதம் வந்து உள்ளே வராரு நம்ம அருண். கார்த்தி சட்டையை பிடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. ஐயோ 2 பேருக்கும் விரிசல் வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்கன்னா என்ன ஆகுது? அருண் எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருப்பா, எதுக்கு சட்டையை பிடிக்கிற? அம்மா நான் ரெசார்ட் வாங்கிட்டோமா, அந்த ரெசார்ட்டை வந்து ஆளை வச்சு ஒட்டச்சி எரிஞ்சிருக்காமா, திட்ட 10-15 லட்ச ரூபா கிட்ட லாஸ் ஆகிடுச்சுமா. நம்ம வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ கேவலமாக பண்ணுவேன் நினச்சி கூட பார்க்கல. கார்த்தியெல்லாம் செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லை. ஆமாம்மா, உங்கள் செல்ல மகன் கடைக்குட்டி சிங்கத்தை நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? அதுக்கு தான் வாய்ப்பே இல்லையே, எனக்கு தான் நல்லாவே தெரியுமே. 10 பைசா கூட தான் மதிக்கலையே. நீ ஏன்பா ரெசார்ட் வாங்கினதை எங்ககிட்ட சொல்லவே இல்லை? சொல்லியிருந்தா என்னம்மா ஆயிருக்கும்? தம்பி நீ என்றைக்குமே வந்து எங்கள் கைக்குள்ளே தான் இருக்கணும். உனக்கு பிஸ்னஸ் தெரியாது, நாட்டு நடப்பு தெரியாது, நீ பச்சை குழந்தை மாதிரி ஏமாந்துருவேன்னு சொல்லுவீங்க. இது தானம்மா நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. கார்த்திக் ஒன்றுனா டக்குன்னு வந்து யோசிக்கவே மாட்டீங்க. அவன் என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். என்னை ஓட விட்டா தானம்மா நான் கீழே விழுந்து எந்திரிச்சு மேலே வரேனா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி கீழேயே கிடக்குறேன்னான்னு தெரியும். ஓடையே விடாமல் கைக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கீங்க. கார்த்திக் மாதிரி நீங்களும் வந்து யோசிக்கிறீங்களாம்மா? விட்டா கார்த்தியோட முன்னோக்கி வந்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி தானம்மா இத்தனை நாள் வந்து எங்களுக்கு அங்கீகாரம்னா கண்ணில் கூட காட்டாமல் இருந்தீங்க. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? பெரியவங்கன்னு இந்த வீட்டில் எது இருக்காங்க, கரெக்டாக முடிவு எடுக்க மாட்டாங்களா? அம்மா எனக்கு இப்போ குழந்தையே பிறக்கும் போது நான் இன்னமும் என் குழந்தைக்கு டயப்பர் வாங்கணும்னா கூட அம்மா வாங்கணுமான்னு சொல்லி உங்ககிட்ட கையேந்தி நிற்கணும்னு சொல்கிறீங்களா? டே இந்த ஒத்து சொத்தும் உன்னோடதுரா, ஒன்ட்ட யாரா கேட்டா?
அப்போனா எனக்குன்னு அங்கீகாரம் இருக்கக்கூடாது, எனக்குன்னு அருண்னா ஒரு அட்ரஸே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இவன் ரெசார்ட்டை எப்போ உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டானோ, நான் இந்த வீட்டில் இருக்கிறதுல அர்த்தம் இல்லாத செயல், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன். ஐயோ, ஜாதகப்படி கார்த்தி தான் வீட்டை விட்டு போவான்னு பார்த்தா இப்போ என்ன அருண் வீட்டை விட்டு போகிறான், என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் திகச்சு போய் நிற்கிறாங்க. இதுவே கார்த்தி வீட்டை விட்டு போகிற மாதிரி இருந்தால் சமாதானம் படுத்தி நிற்பாங்க. நம்ம அபிராமி மேலோட்டமாக தான் சொல்கிறாங்க, நீங்களாம் ஒன்றும் போக வேணாம். அப்போ நான் என்னத்தை சொல்கிறீங்க? நீங்கள் போனாலும் கவலை இல்லைன்னு தானே சொல்கிறீங்க? ஓகே அத்தை, அப்பயே சொன்னா என் மனைவி, நீங்களாம் என் மேலே போலித்தனமான பாசம் தான் வச்சுருக்கீங்க, கார்த்திகாவனா எது வேணாலும் செய்வீங்க, இது எல்லாம் வந்து ஐஸ்வர்யா உன் வேலை தானா அப்படின்னு சொல்லி கண்ணா திட்டுறாங்க. என் மனைவியை பற்றி பேச இங்கே யாருக்குமே தகுதியில்லை. நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரே ஜீவன் தான் இந்த வீட்டில் என் மனைவி மட்டும்தான். நாங்கள் போகிறோன்னு சொல்லி பைய எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அருணும் ஐஸ்வர்யாவும் அவங்க மாமியார்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து நிப்பாட்டுறாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு அவகாசம் கூட. உடைச்சது யாரு, உடைக்க சொன்னது யாரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன ஏதுன்னு நானே கண்டுபிடிக்கிறேன். நீங்கள் எதுவும் இருக்கீங்களா? நீ ஆமாம், நாங்களே ரெடி பண்ணுற அசாட்டை எனக்கு உடைக்கணும் தான்